யுகத்தில் ராமருக்கு இணையாக வேறு எவரும் இருந்ததில்லை. அவரை நினைத்தால் தனது பாதத்தால் கல்லையே அகலிகையாக மாற்றிய மகா புருஷர். சுக்ரீவனுக்கு கொடுத்த வார்த்தைக்காக தவறு செய்த வாலியை வதம் செய்து சுக்ரீவருக்கு பட்டாபிஷேகம் செய்த உத்தம புருஷர். ஏகபத்தினி விரதன், தந்தை சொல்லை மீறாதவர், கொடுத்த வாக்கை காப்பாற்றியவர், ராமபாணத்தை எதிர்த்து நிற்கும் துணிவும் வலிமையும் கொண்டவர். எந்த யுகத்திலும் பிறக்கவும் இல்லை, பிறக்கவும் மாட்டார்கள். இப்படி வாங்க. ஆஞ்சநேய சுவாமி இருக்கார்ல, அவரு வீரம் இதெல்லாம் வேற யாருக்கும் வராது. அவரும் நம்மள மாதிரி பக்தன் தானே? இல்ல, அவர் கடவுள். சரி, ஏன் ராமரோட பெருமையை நான் சொல்றேன், உங்க ஆஞ்சநேயர் பெருமையை நீங்க சொல்றீங்களா? ராமா உன்னை புகழ்வேன் அனுதினமா. ஜெய் ஜெய் ஸ்ரீ ஹனுமான். தும்ரா ஜெய் ஜெய் ஸ்ரீ ஹனுமான், இந்த பெரும் புகழ் உனதையா. துஷ்ட தீமையினை பூமியில் அழிக்க விஷ்ணு வடிவில் அவதாரமாய் ராமா ராமா. ஸ்ரீராமனுக்கே சரணமடைந்தே சேவை செய்யும் சீடனை உலக ரிஷிகள் உனை வேண்டி வணங்குகிற 7 உலக ஒளி எங்கள் ராமன். சாந்த ஸ்வரூபமே எங்கள் ராமா. ராமா சத்யரூபமே ஸ்ரீராமா. ரிஷி வால்மீகியும் துளசிதாசனும் அறிந்திடாத என் ராமனே. ஜெய் ஜெய் ஸ்ரீராமா உன்னை புகழ்வேன் அனுதினமா. ஜெய் ஜெய் ஸ்ரீ ஹனுமான், இந்த பெரும் புகழ் உனதையா. ராமதாசனை சிறையில் இருந்து விடுவித்த கருணாமூர்த்தி ராமனே ஸ்ரீராமனே. சீதை அம்மா சிறையில் இழந்து மண்ணுக்கே செல்வல்லவன் ஆஞ்சநேயனே ஆஞ்சநேயனே. சூரிய வம்சத்திற்கு கீர்த்தி வழங்கி பேரு செய்ததென் ராமச்சந்திரனே. சூரியச்சந்திரனின் ஒளியின் வெள்ளத்தை அடக்கி விழுங்கிய வீரனே. கஷ்டம் என்று பயப்படும் போது ராமனும் உண்டு தீர்க்க. கஷ்டம் ஒன்று வராது எங்கள் ஹனுமனை நம்பின போது. நான் ராமனின் எளிய பக்தனே. யாம் ஹனுமனின் தீரிய நேசனே. ராம தத்துவம் தெரிந்த போது பின் எப்படி வந்திடும் கஷ்டமே. ஹனுமன் சக்தியும் யுக்தியும் புத்தியும் சேவையும் என்ன சுலபமோ என்ன சுலபமோ. கௌசல்யா சுப்ரஜா
ராமா அஞ்சனா நந்தனா ஹனுமான் அஞ்சனா நந்தனா ஜெய் ஜெய் ஸ்ரீராமா உனக்கு புகழ்வேன் அனுதினமா ஜெய் ஜெய் ஸ்ரீராமா இந்த பெரும்புகழ் உனதையா இந்த பெரும்புகழ் உனதையா இந்த பெரும்புகழ் உனதையா இந்த பெரும்புகழ் உனதையா ஆஞ்சநேயர் பெருமைகளை ரொம்ப அருமையா சொல்லிட்டீங்க. உங்களை பெத்தவங்க ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணிருக்கணும். இனிமே நான் எங்க போனா சேர்த்துதான் சொல்ல போறேன். தீர்காயுஷ்மான் பவன்.